ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆல் கிராஃப்ட் தமிழ் சேனல். இது என்னுடைய முதல் வீடியோ. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது என்னுடைய கிராஃப்ட்ஸ் தான். நான் சும்மா இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது கிராஃப்ட்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். எனக்கு கிராஃப்ட்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் சரி உங்களோட ஷேர் பண்ணலாமேன்றதுனால இந்த சேனலை ஆரம்பிச்சிருக்கேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா கிச்சன் வால் ஹேங்கிங் தான் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் கார்ட்போர்ட், மாஸ்கிங் டேப், மார்க்கர், அப்புறம் கட்டர், பென்சில், பெயிண்ட் எடுத்திருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ப்ரஷ். தேவையான அளவு கார்ட்போர்ட் எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா கட் பண்ணி சின்ன சீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் செஃப் வரைஞ்சி வச்சுருக்கேன். இப்போ நல்லா டார்க் பண்ணிக்கிறேன். நான் மீடியம் சைஸ் செஃப் தான் வரைஞ்சி எடுத்துக்கேன். உங்கள் கிச்சனுக்கு உங்களுக்கு சின்ன சைஸ் வேணுமா இல்லை மீடியமாக வரைஞ்சிக்கிட்டால் போதுமானதுனால நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அதை மாதிரி பார்த்து வரைஞ்சி எடுத்துக்கோங்க. சரியா? இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வரைஞ்சி எடுத்தாச்சு. இப்போ இது என்ன பண்ணால் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நார்மலாக இருக்கிற ப்ளேஸஸ்லாம் பார்த்திங்கன்னா நார்மலாக கட் பண்ணிடலாம். ஆனால் சின்ன சின்ன ஃப்ரூட்ஸ் வரும், பனானா இந்த மாதிரிலாம் வர இடம்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பார்த்து கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது அதுவும் சேர்ந்து கட் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் மெதுவாக கட் பண்ணிக்கோங்க. சரியா? இப்போ நம்ம வரைஞ்சி வச்சுருந்த ஷெஃப்பை கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ சைடில் பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், கார்ட்போர்ட் ஹோலாக தெரியும் கட் பண்ணும்போது. அதனால் மாஸ்கிங் டேப் போட்டு கவர் பண்ணிடலாம். ஏன் இந்த டேப் போடுறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா திக்னஸ்ஸாக இருக்கும். உங்களுக்கு இது பார்க்குறதுக்கு கார்ட்போர்டு மாதிரியே தெரியாது. அது போக ஃபினிஷிங்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால தான் மாஸ்கிங் டேப் போட்டு நம்ம கவர் பண்ணிக்கிறோம். பார்த்திங்கன்னா நம்ம கலர் பண்ண ஆரம்பிக்கலாம். இன்னொரு விஷயம் இந்த கார்னர்லாம் இருக்குது பார்த்திங்கன்னா, வளைவெல்லாம் இருக்குது இல்லையா, அது உங்களுக்கு கொஞ்சம் ஒட்டுறதுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா சிசரை வச்சு டேப்பை ரெண்டாக கட் பண்ணி விட்டுட்டு ஒட்டுங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்கும் மடித்து விட்றதுக்கு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மார்க்கரை வச்சுட்டு நம்ம அவுட்லைன் கொடுத்துக்கலாம். ஏன் அவுட்லைன் பண்ணால் பிக்சர் மாஸ்கிங் டேப் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம என்ன பிக்சர் வரைஞ்சிருக்கோன்னே தெரியாது. அதனால தான் சுற்றி அவுட்லைன் ஃபுல்லாகவே கொடுத்துக்கலாம். இப்போ செஃப்னாலே பார்த்திங்கன்னா நம்ம ஒயிட் கலர் தான் கொடுப்போம் கேப்புக்கு. அது மாதிரி கேப்புக்கு ஒயிட்டு, ஷர்ட்டு பேண்ட்டுக்கு இந்த மாதிரி மூணுத்துக்குமே ஒயிட் கலர் கொடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ நம்ம ஒயிட்க்கு கொடுத்தாச்சு. அடுத்து ஹேருக்கு கலர் பண்ண போகிறோம்.
இப்போ வந்து ஒரு சின்ன டிப்ஸாக எடுத்துக்கோங்க. இப்போ என்ன கலர் வந்து நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்த கலரை வந்து எந்தெந்தக்கெல்லாம் அந்த கலர் தேவைப்படுதோ அப்படின்னு பார்த்துட்டு அந்த வந்து ஃபுல்லாகவே வந்து ஃபினிஷ் பண்ணி முடிச்சிடுங்க. இப்போ ஒயிட் எடுத்தீங்கன்னா ஒயிட் கலர் எது எதுக்கெல்லாம் தேவைப்படுதுன்னு முன்னாடியே ப்ரீ பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி எடுக்கும்போது நம்ம ஓயாமல் அடிக்கடி ப்ரெஷ்ஷை வந்து வாஷ் பண்ணிகிட்டே இருக்க வேண்டாம். ஒரு கலர் எடுத்தோம்னா அந்த கலர் ஃபுல்லாகவே கொடுத்து முடிச்சிடுங்க. சரியா? இது வந்து சின்ன ப்ரஷ்ஷை வச்சு இந்த ஃபேஸ்க்கு வந்து கலர் பண்ணுங்க. ஏன்னா வந்து ஏற்கனவே வந்து நம்ம ட்ரா பண்ணி வச்சுருக்கோம், கலர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா? அதோட இந்த கலர் போய் மிக்ஸ் ஆகிடாமல் பிக்சர் வந்துட்டு நல்லா இருக்காது. அதனால தான் சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம லிப்ஸுக்கு வந்து ரெட் கலர் கொடுத்துக்கிட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டைக்கு வந்து ரெட் கலர் கொடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா கலர் பண்ண வேண்டியது ஃப்ரூட்ஸ் தான் இருக்குது. ஃப்ரூட்ஸ்க்கு வந்து ஆஸ் யூஷுவல் என்ன கலர் இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி ஃப்ரூட்ஸ்க்கு வந்து கலர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நம்மளோட செஃப் வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சு. இப்போ செஃப்க்கு வந்து ஷர்ட்டோட பட்டன் வந்து கொடுக்கலாம். அதுக்கு நான் கலர் பண்ணலை, மார்க்கரை வச்சு தான் வந்து பட்டன் வந்து வரைஞ்சி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம பட்டன் வரைஞ்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பேஸ்கெட்டுக்கு வந்து ஃபினிஷ் ஆகிற மாதிரி இருந்துச்சு. சரி எதாவது டிசைன் பண்ணலாமேன்னு பார்த்தேன். அதனால் வந்து ஒயிட் கலரில் சும்மா சின்ன சின்ன டாட்டாக வந்து வச்சு அதை வந்து பேஸ்கெட்டை வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். முதல்ல பார்த்ததுக்கும் இப்போ பார்க்கறதுக்கும் பேஸ்கெட்டே ரொம்ப அழகாகிடுச்சு இல்லை? அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா டவலுக்கு வந்து பிங்க் கலர் கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம செஃப் வந்து ஃபுல்லாகவே ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டபுள் சைடு டேப் போட்டு ஒட்டிக்கலாம். நான் 5 இடத்துல ஒட்டியிருக்கேன். டபுள் சைடு டேப் வந்து ஏன் வந்து இந்த டேப் ஒட்டுறோன்னா நம்ம வாலில் தான் ஸ்டிக் பண்ண போகிறோம். வால் ஹேங்கிங் தானே இல்லையா? அதனால் வந்து வாலில் ஸ்டிக் பண்ணுறதுனால வந்து டேப் போட்டு ஒட்டிக்கிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் டைம் எடிட் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குதுன்னு தெரியல வீடியோ. சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் இருந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டைம்லேருந்து இன்னும் கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். வந்து நம்ம டபுள் டேப்பை வந்து பிரிச்சுட்டு நான் உங்களுக்கு கிச்சனில் ஒட்டி காமிக்கிறேன். எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். பார்த்தீங்களா? ரொம்பவே நல்லா இருக்குல்ல? நீங்களும் இதை மாதிரி செஃப் ஹேங்கிங்கை வந்து உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா ஆல் கிராஃப்ட் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்புறம் தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து உட்காரும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், பாய்.